ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோக்களை பார்க்க முன்னாடி ஏதோ அட்மாஸ்பியர் சேஞ்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கிளாத்தும் பிளேட்டு வந்து நம்ம டேபிளுக்கு புதுசாக வந்துருக்கு. இது வந்து புதுசு இல்லை, எங்கள் ஒய்ஃபோட சேனலில் டோராகிராஃப்ட் வந்து ஆடியோ போட்டு இங்கே வச்சுருக்கேன். அவங்களுக்கு தெரியாது, இது வீடியோ பார்த்த பிறகு அவங்களுக்கே தெரியும். அவங்க சேனலை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க கிராஃப்ட் ஒர்க்கெலாம் நீங்கள் பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சிங்கிள் ஃபேஸ் இண்டக்ஷன் ஸ்டவ். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து எப்படிலாம் ஒர்க் ஆகுது, இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி வந்து நம்மளுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி நம்ம வந்து எப்படி ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ப்ரெஸ்டீஜ் கம்பெனியோடது 230 வாட்ஸில் வேலை செய்கிறது. 2000 வாட்ஸ் இண்டக்ஷன் ஸ்டவ், 2000 வாட்ஸ் இண்டக்ஷன் ஸ்டவ். மதர் போர்டுன்னு சொல்லுவாங்க, எஸ்எம்பிஎஸ் மதர் போர்டு இப்படி வேணால் சொல்லலாம். இதில் வந்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வேலை செய்கிறதுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, இந்த ஃபில்டர் கெப்பாசிட்டர். இந்த ரெண்டும் வந்து ஃபில்டர் கெப்பாசிட்டர்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு ஐஜிபிடி இருக்கும். இந்த இது வந்து ஐஜிபிடி
இது பேர் தான் ஐஜிபிடி. இந்த ஐஜிபிடி வந்து ஹீட் ஆகும். ஹீட் ப்ரொடியூஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கோசம் இந்த அலுமினியம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐஜிபிடி ஹீட்டை வந்து தவிர கொடுத்துருக்காங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வே வந்து உள்ளே வந்து இந்த போர்டெல்லாம் ஹீட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த 8 hours டிசி ஃபேன். இந்த ஃபேன்லாம் நம்ம வந்து சிஸ்டம்லாம் பார்த்துருக்கோம் நம்ம கம்ப்யூட்டரில் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து 12 volt. இது வந்து 18 hours டிசி ஃபேன், டிசி மோட்டரில் ஓடக்கூடிய ஃபேன். இது வந்து கூலன் ஃபேன். வெளி காற்று வந்து நம்ம உள்ளே தள்ளி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூலாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கும். பவர் கேபிள், இந்த பவர் கேபிள் வந்து இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி ஏசி பவர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுவும் கெப்பாசிட்டர் தான். இது ஃபில்டர் கெப்பாசிட்டர், இது வந்து கெப்பாசிட்டர், இது வந்து ஐஜிபிடி. இதுக்குள்ளே ஒரு ரெக்டிஃபையர் டயோட் இருக்கும், இதுக்குள்ளே இருக்கும். நிமிஷம் மோஸ்ட்லி உங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலே இந்த 4 தான் ப்ராப்ளம் வரும் உங்களுக்கு. இந்த ஃபில்டர் கெப்பாசிட்டர், இந்த ரெக்டிஃபையர் டயோடு, அப்புறமேட்டு இந்த ஐஜிபிடி. இந்த 3 நீங்கள் வந்து மல்டிமீட்டர் செக் பண்ணாலே உங்களுக்கு வந்து என்ன இதில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். எப்படி செக் பண்ணுறது, எப்படி வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நல்லாயிருக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் தான். இது வேணும்னு சொல்லிட்டு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு மறுபடியும் மாட்டி வச்சுட்டா சரியாயிடும். இது வந்து பஸ்ஸர். சரிங்களா, இது வந்து பஸ்ஸர். அதாவது நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தப்பான பாத்திரம் வச்சிங்கன்னா பஸ்ஸர் சவுண்ட் வரும், சவுண்ட் வரும். அதாவது கரெக்டான பாத்திரம் தான் வச்சா தான் உங்களுக்கு வந்து இதாகும். இது வந்து காயில். இந்த காயில் தான் வந்து உங்களுக்கு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து இந்த காயில் வந்து அப்படியே ஹீட் ஆகி அந்த ஹீட்னால தான் உங்களுக்கு வந்து அந்த இதாகி வருதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து என்ன பிரின்சிபலில் ஒர்க் ஆகுதுன்னா எடி கரண்ட் பிரின்சிபலில் ஒர்க் ஆகுது. எடி கரண்ட் பிரின்சிபல்னால் இப்போ நார்மலாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரைட் சைடில் ப்ரைமரி வைண்டிங்கும் லெஃப்ட் சைடில் வந்து செகண்டரி வைண்டிங் இருக்கும். அதாவது இது வந்து ப்ரைமரி வைண்டிங் வச்சிங்களேன். இது வந்து ப்ரைமரி வைண்டிங். நீங்கள் கரண்ட் இதில் பாஸ் பண்ண உடனே இதில் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து உருவாகும். அதாவது ஸ்ப்ரிங்கை மாதிரி இதை சுற்றி அப்படியே ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து ரொட்டேஷனில் வந்து உருவாகிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு செராமிக் பிளேட். இப்போ இந்த காயிலுக்கு மேலே வந்து இந்த பிளேட் வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ கீழே வந்து ப்ரைமரி வைண்டிங் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்கன்னா இது மேலே வந்து நீங்கள் ஒரு சில்வர் பாத்திரம் வச்சிங்கன்னா அதுதான் வந்து செகண்டரி வைண்டிங். அது வந்து கான்டாக்ட் ஆனோடனே உங்களுக்கு வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. பேசிக்காக இதுதான் வந்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஒர்க் ஆகிறது வந்து ஒரு ப்ரொசீஜர். இது பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து டிஸ்பிளே போர்டுன்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நீங்கள் இந்த பட்டன்ஸ்லாம் ஆனு ஆஃபு, இந்த தோசை இது பண்ணுறது, அது உங்களுக்கு அந்த ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து இந்த வோல்டேஜ் வந்து வேரி ஆகும். எவ்வளோ ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து காட்டும். மற்றபடி இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. தேங்க்யூ. மேற்கொண்டு வந்து வீடியோஸ் வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதனா வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், அதை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். தேங்க்யூ.